ஹலோ இஃப்தாருக்கு சமோசா பண்ணலாமா? எத்தனை நாளுங்க சமோசா கடையிலே வாங்குது. ஸோ வீட்டிலே ஈஸியாக நம்மளே எப்படி சமோசா செய்யலாம் எப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த மாதிரியான இன்ஸ்டண்ட்டான சமோசா ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் விற்குது. இதை நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதை வச்சு சிக்கன் சமோசா, மட்டன் சமோசா, ஆனியன் சமோசா, ஏன் ஸ்வீட் சமோசா கூட செய்யலாம். என்னோடய ஃபேவரட் பொட்டேட்டோ சமோசா. ஸோ வீட்டில் செய்கிறதுமே பொட்டேட்டோ மசாலா ரெடி பண்ணியாச்சு, கூட மைதா பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. சமோசா ஷீட்டை வந்து கோன் ஷேப்பில் வச்சு ஸ்டஃப் பண்ணி எக்ஸ்ட்ரா கார்னர்ஸை வந்து மைதா பேஸ்ட் மூலமாக இப்படி வச்சு ஸ்டிக் பண்ணிடணும். ஸோ சமோசா ஷீட் விலகாமல் இருக்கிறதுக்காக சமோசாவில் ஸ்டஃப் பண்ணி 20 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. செட் ஆகிட்ட பிறகு சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வைங்க. சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே சமோசா ஒவ்வொன்றா எடுத்து ஃப்ரை பண்ணுங்கள். ப்ரௌனான லேயர் ஃபார்ம் ஆகிட்ட பிறகு கிறிஸ்பியான சமோசா ரெடின்னு அர்த்தம். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கள் வீட்டில் இஃப்தாருக்கு என்ன ஸ்நாக்ஸ் செய்யுங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஃபாலோ ஃபார் மோர் அப்டேட்ஸ். டாடா.